ஒருத்தவங்களுடைய பிளட் டைப்பை வச்சு அவங்களுடைய கேரக்டர் எப்படிப்பட்டதுன்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஏ பிளட் குரூப். இவங்க நல்ல சுறுசுறுப்பா நல்ல மோட்டிவேஷனா இருப்பாங்களாம். இவங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி அது நல்லா ஆழமா யோசிச்சு அதை சரியா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்களாம். அதுவே ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அதை யோசிச்சு ரொம்பவே கவலைப்படுவாங்களாம். பி பிளட் டைப். இவங்க அப்படியே ஏ பிளட் டைப்புக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்களாம். எந்த அளவுக்கு டைப் ஏ காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சீரியஸா எடுத்துக்கிறாங்களோ டைப் பி காரங்க கொஞ்சம் கூட சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்களாம். எப்பவும் கவலைப்படாம ஜாலியாவே இருக்கணும்னு நினைப்பாங்களாம். என்னத்தான் இவங்க கேர்லெஸ்ஸா இருந்தாலும் இவங்கள போல கிரியேட்டிவான மைண்ட் யாருக்கும் இருக்காதாம். ஏபி பிளட் டைப். இவங்க டைப் ஏ டைப் பி இரண்டும் சேர்ந்த கலவையா இருப்பாங்களாம். அதனால இந்த பிளட் உள்ளவங்களுடைய கேரக்டரை கணிக்கவே முடியாதாம். இவங்க கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்களால தான் இவங்களை கொஞ்சமானா புரிஞ்சுக்க முடியுமா. இவங்க ரொம்ப நல்லாவே பேசுவாங்களாம். சீக்கிரமாவே நிறைய பேர் ஃப்ரெண்டு பிடிச்சிருவாங்க. ஓ பிளட் டைப். இவங்க யார் மாதிரியும் இருக்க மாட்டாங்களாம். இவங்க எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுவாங்க, ஷை டைப்பா இருப்பாங்க. ஆனா இவங்க ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா அதை முடிக்காம விடவே மாட்டாங்களாம். ஒரு விஷயம் இவங்களுக்கு பிடிச்சு போச்சுன்னா அதை என்ன ஆனாலும் விட மாட்டாங்களாம். அதுக்காக உயிரை வேணாலும் கொடுப்பாங்க.